ஒரு ஊர்ல கிசா கோட்டாமின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குழந்தை இருந்தது. ஆனா ஒரு நாள் அந்த குழந்தை செத்துடுச்சு. அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு, யாராவது என் குழந்தைக்கு திரும்ப உயிர் குடுங்கன்னு எல்லார்கிட்டயும் கேட்டா. யாரும் ஹெல்ப் பண்ண முடியல. அப்ப யாரோ சொன்னாங்க, கௌதமா புத்தா கிட்ட போ, அவர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவள் புத்தா கிட்ட போய் அழுது சொன்னா, ப்ளீஸ் என் குழந்தைய சேவ் பண்ணுங்க. புத்தா காமா சொன்னார். சரி நீ ஒரு கடுகு கொண்டு வா. ஆனா கண்டிஷன் என்னன்னா, அந்த கடுகு செத்து போன யாரும் இல்லாத வீட்ல இருந்து எடுத்துட்டு வரணும். கிசா கோத்தாமி சந்தோஷமா போய் வீடு வீடா சுற்றினா. எல்லாரும் கடுகு குடுக்க ரெடி. ஆனா ஒவ்வொரு வீட்டிலயும் ஒருவராவது செத்திருப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவள் புரிஞ்சுக்கிட்டா. டெத் எல்லாருக்கும் வரும். நான் மட்டும் இல்ல. அவள் திரும்ப புத்தா கிட்ட வந்து, எனக்கு புரிஞ்சிடுச்சு லைஃப்ல டெத் நேச்சுரல்னு சொன்னா. அப்போ புத்தா அவளுக்கு லைஃப் பத்தி நல்லா புரிய வச்சார்.